Hi friends, நான் தான் உங்களுக்கு இன்னும் சாங் வீடியோவில் போனேன். இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் கேஜில் வந்து லவ் பேர்டு வந்து ப்ரீடே ஆக மாட்டேங்குதா? அப்போ இந்த வீடியோவை நீங்கள் கன்ஃபார்ம் பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். பாருங்கள், கேஜ் ஸ்மாலாக இருக்கிறதுனால என்னோடய லவ் பேர்ட்ஸ் வந்து ஜாலியாக விளையாண்டுக்குது. அதுவும் இல்லாமல் ப்ரீடும் ஈஸியாக ஆகுது. இந்த மாதிரி ஸ்மால் கேஜில் விட்டு நீங்கள் ப்ரீட் பண்ணிவிட்டு பாட்டோ அப்படின்னா ப்ரீடிங் பாக்ஸை கட்டி விட்டிங்கன்னா ஈஸியாக உங்கள் பேர்டு வந்து ப்ரீட் ஆகி சிக்ஸ் லே பண்ண ஆரம்பிச்சிக்கும். ஓகேவா? பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு போட்ட வீடியோவில் வந்து சாப்பாடு விற்கிறதுக்கு 2 வாட்டர் கேன் மூடியே கட் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன். அதே தான் இங்கேயும் நான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், 2 வாட்டர் கேன் மூடியை கட் பண்ணி இந்த பவுலும் இன்னொன்று வந்து அப்படியேவும் போட்டு வச்சுருக்கேன். இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு அதிகமாக செலவாகுது பாக்ஸ் வாங்குறதுக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த கேஜி வந்து நான் 300 ரூபாய்க்கு வாங்கினேன். இந்த கேஜியோட ரேட்டுங்கிறது 300 ரூபா தான். பாருங்கள், நான் லவ் பேர்டு வந்து ஈஸியாக ப்ரீட் ஆகிட்டு இருக்குது. இந்த கேஜி நான் கடையில் வாங்கினது தான், அதனால தான் 300 ரூபா. நான் ஃபஸ்ட்டு போட்ட வீடியோவில் ஒரு கேஜி காமிச்சிருப்பேன், அது ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அந்த கேஜோட ரேட்டும் நான் 300 ரூபான்னு சொன்னேன், ஏன்னா அது நானே பண்ணது. இதுங்கிறது வந்து நான் கடையில் வாங்கினது. பாருங்க, நான் முதல்ல போட்ட வீடியோவில் இருக்கிற கேஜி வந்து நான் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணதுக்கு காரணம் வந்து நான் அதுலேயே சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துடுங்க. நான் முதல்ல சொன்னது வந்து இந்த பச்சை கலர் நிறம் தான் நான் போட்டிருந்தேன். அதை வந்து ஃபுல்லாக லவ் பேர்ட்ஸ் கடிச்சு எடுக்கிறதுனால அதை நான் ரிமூவ் பண்ணிவிட்டேன். இதுலேயே நான் வந்து இந்த மாதிரி கம்பியை நான் இதில் மாட்டலான்னு சொல்லியிருக்கிறேன். இப்படி மாற்றிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓகே, இப்போ பாருங்கள், இது வந்து நான் சிக்ஸுன்னு தான் ஃபஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் இது வந்து இப்போ தான் சாப்பாடு விட்டு பழகிக்குது. கூடிய சீக்கிரம் ஒரு 6-7 மந்தில் என்னோடய லவ் பேர்டு வந்து ப்ரீட் ஆகி சிக்ஸ் வைக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் 6-7 மந்த் என்னால் வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறதுனால நான் வந்து இன்னொரு பேர் வாங்கி விடலான்னு சொல்லி ஐடியா. அதுவும் நான் ஹோம் ப்ரீடர்ஸ்கிட்ட தான் வாங்குவேன். அதில் வந்து வாங்கி அதை வந்து இந்த கூண்டில் விட்டுட்டு, அதாவது இந்த கேஜில் விட்டுட்டு நான் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன்ல, அந்த கேஜில் வந்து இதில் 2 பேர் ஒரு பேர்ஸை விட்டுருவேன். ஓகேவா? அந்த பேர்ஸ் விட்டு அது எங்கே ப்ரீட் ஆகி சிக்கு வைக்குன்னு சொன்னிங்கன்னா, பாருங்கள், எங்கள் 3 கம்பியை நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து நான் ப்ரீடிங் பாக்ஸ் செட் பண்ணி விட்ருவேன். ப்ரீடிங் பாக்ஸ் வந்து வெளியே இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பாட்டுன்னா உள்ளே இருக்கணும். பாட்டு இதில் நம்ம உள்ளே வச்சோம்னா முக்கால்வாசி இடத்த, அதாவது பாதி இடத்த அதே கவர் பண்ணிடுவோம். லவ் பேர்ட்ஸ் வந்து ஃப்ரீயாக இருக்க முடியாது. ஸோ இதை நான் ஓரத்தில் வந்து ப்ரீடிங் பாக்ஸ் செட் பண்ணலான்னு சொல்லி ஒரு ஐடியா. கூடிய சீக்கிரம் அந்த லவ் பேர்ட்ஸ் வந்தோடனே அதுவும் சேர்த்து நான் வீடியோவில் போட பார்க்குறேன். ஓகே, இது என்னோடய கேஜோட ஃபார்மு. பாருங்கள், நான் கட்டில் போன வச்சுருப்பேன். அப்புறம் புதுசாக ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நான் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி என்னோடய பேர் வந்து ஊட்டி விட்டுக்குது. பாருங்கள், சாப்பாடு. இதுதான் என்னோடய மேலு. இந்த பக்கம் இருக்கிறது வந்து மேலு, அந்த பக்கம் இருக்கிறது ஃபீமேலு. பாருங்கள், ஊட்டி விட்டுக்குது, விளையாண்டுக்குது. இந்த மாதிரி ஸ்மால் கேஜில் நீங்கள் விட்றதுனால ஈஸியாக சூப்பராக ப்ரீட் ஆகும். இந்த மாதிரி ப்ரீட் ஆச்சுன்னா அது சிக்ஸ் ஈஸியாக வைக்கும். என்னோடது சின்னதுங்கிறதுனால நான் ப்ரீடிங் பாக்ஸ் செட் பண்ணல. அந்த புது பேர்ஸுன்னு நான் சொன்னல, அது வந்தவுடனே நான் ப்ரீடிங் பாக்ஸ் செட் பண்ணி விட்ருவேன். இந்த ப்ரீடிங் பாக்ஸு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் ப்ரீடிங் பாக்ஸ் வந்து நானே செய்யலான்ற ஒரு ஐடியா. கடையெல்லாம் வாங்குறதே இல்லை. அப்படி நான் பண்ணும்போது அதையும் நான் ஒரு வீடியோவை போடுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஏன்னா அதுதான் உங்கள் பல பேர் அந்த வீடியோ பார்க்க மோட்டிவேட் பண்ணோம். அதே மாதிரியே ஏதாச்சும் உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, பாய்.